ஒரு 4 நாள் ஆன்லைன்ல வரல. அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பையலும் கால் பண்ணி உயிரோடு தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வீட்டில் துணி துவைக்கிறது எனக்கு தானே தெரியும். இதுல வேற என் பொண்டாட்டி வாட்ஸ்அப்ல ஷாப்பிங் லிஸ்ட் அனுப்பிச்சா. சர்க்கரை 3 கிலோ தனியா 1/2 கிலோன்னு. நானும் 3 கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தனியா 1/2 கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தான் வந்தேன். காலையில இருந்து இன்னும் என்ன திட்டிகிட்டே இருக்கா. சொன்னதை தான் செஞ்சேன். எதுக்கு திட்டுறானே தெரியல. அது தனியா இல்ல மச்சான், தனியா